அறிவு என்னும் அறியும் திறன் எல்லா உயிர்களுக்கும், எல்லா விலங்குகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. கண்ணு, காது, தோலு இந்த புலன்கள் எல்லாமே புறத்திலிருந்து, புறச்சூழ்நிலைகள்ல இருந்து அறியும் திறன் கொண்டதா இருக்கு. அது அறிந்து செயல்படுவதற்கும், இன்னும் அதில் பாதுகாப்பாக எப்படி வாழணும் அப்படிங்கிற அறிவும் அதற்கு எல்லா உயிர்களுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலும் விலங்குகளுக்கு அந்த அறிவை உணர்வுபூர்வமாக பயன்படுத்தும் தகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த உணர்வுகள் என்பது விதிக்கப்பட்டதா இருக்கு. விதிக்கப்பட்ட அந்த உணர்வுகளை அது பின்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதற்கென்று தனியாக சுயமாக சிந்திக்கக்கூடிய மனம் என்னும் அந்த அமைப்பு. மனம் என்பது எண்ணங்களின் கூட்டமைப்பு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல எண்ணங்களோ, தீமையான எண்ணங்களோ, அந்த எண்ணங்களுடைய கூட்டமைப்பு தான் மனம். இந்த உதாரணமா விலங்குகள் அந்த இடத்துல போனா இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்க அறிவு, அங்கே போனால் அது கிடைக்குங்கிற அறிவு அதுக்கு இருக்கு. அந்த அறிவை அப்படியே பின்பற்றுது. ஆனால் மனிதன் அந்த இடத்துக்கு நம்ம போய் சாப்பிடணுமா, இன்னைக்கு நம்ம போகணுமா, இல்லை வேற இடத்துக்கு போகலாமா, அல்லது வேற மாதிரி ஒரு உணவு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா, அல்லது இவங்க கிட்ட போய் நம்ம சாப்பிடணுமா, இவங்க நம்மளை கொஞ்சம் அவமரியாதை பண்ணுறாங்களே, இவங்க கிட்ட போய் நம்ம சாப்பிடணுமா, இப்படியெல்லாம் ஒரு உணர்வை தாண்டிய எண்ணங்கள் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் மனிதர்களை விலங்குகளிலிருந்து மேன்மைப்படுத்துது. அதைத்தான் நம்ம மனம் என்று பார்க்கிறோம். அப்போ விலங்குகளுக்கு மனம் இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை பெரும்பாலும் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் எப்படி அதை சொல்லலாம், நம்ம விலங்கா, அந்த விலங்குக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற விஷயங்களை கேட்பாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் இந்த மனம் என்னும் ஒரு சோதனை களம் நமக்கு நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது விலங்குகளுக்கு நிச்சயமாக தவிர்க்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கும். விலங்குகளுக்கும் அறிவு இருக்குது, நமக்கும் அறிவு இருக்குது. அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம ஒரு காரியம் செய்கிறோம். அந்த காரியம் அடுத்தடுத்த கட்டத்தில் அது வளர்ந்துக்கிட்டே போகுது. அதற்கு காரணம் மனதின் எண்ணங்கள் தான். ஒரு மேன்மையை நோக்கியோ, ஒருத்தவரை வாழ வைக்கணுங்கிற எண்ணத்தாலேயோ, இல்லை ஒருத்தவரை அழிக்கணுங்கிற எண்ணத்தாலேயோ புது புது உத்திகள் கையாண்ட வரும். புது புது அறிவு உருவாகிட்டே இருக்குது. இது உணர்வை தாண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த அறிவு எப்படி எந்த திசையில் பயணித்து போனாலும் இயற்கையான உணர்வு, அந்த அந்த இறுதி உணர்வு, உண்மையான உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, வேதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேதம் நம்மை மனசாட்சியாக இருந்து நற்செயல்களுக்கு, நல்ல அறிவு வளர்ச்சிக்கு ஒரு நற்செய்தியாகவும், தவறான போக்குகளுக்கு அறிவை பயன்படுத்தும் போது அது எச்சரிக்கையாகவும் மாறி நம்மை வழிநடத்த முயற்சி பண்ணுது. இதையும் நம்ம உணர்ந்திருக்கோம். அப்போ விலங்குகளுக்கு மனம் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, விலங்குகள் அதற்கு கொடுக்கப்பட்ட உணர்வின்படி, விதிக்கப்பட்ட உணர்வின்படி அது தன்னை வழிநடத்திக்கிட்டே இருக்கு. அதற்கு இருக்க அறிவை நல்லது கெட்டது அப்படிங்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே பயன்படுத்துது. அதற்கு தோன்றதை செய்யுது, நேரடியாக செய்யுது. ஆனால் நமக்கு மனம் என்ற அந்த ஒரு சோதனை களம், அல்லது மனிதன், அந்த மனம் என்னும் ஒரு அமானிதம், ஒரு ஒரு கிஃப்டாக நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மனம்தான் நம்மை இறைவனை நோக்கிய சிந்தனைக்குள்ள நம்மை கொண்டு போகுது. எப்படி நமக்கு மட்டும் இதெல்லாம் சாத்தியமாகுது, மற்ற விலங்குகளுக்கு இது சாத்தியம் இல்லை, நமக்கு மட்டும் எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கிற கவனம் ஏற்பட்டு மனிதன் விலங்குகளை காட்டிலும் வேற ஒரு தன்மை கொண்டவன், அல்லது இந்த உலகத்தின் பிரதிநிதி அப்படிங்கிற உணர்வு பிறந்து இந்த உலகத்தை படைத்தவனை நோக்கிய சிந்தனைகளுக்குள்ள மனிதர்கள் ஒரு தருணத்தில் போக ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த விலங்குகளுக்கு அப்படி ஒரு சிந்தனை இல்லை. இதை படைத்தது யார், இதை படைத்தவனுக்கு நம்ம புகழ் சொல்லணும், இதை படைத்தவனுக்கு, இந்த படைத்தவன் எவ்வளவு அழகானவன், இதை படைத்தவன் எவ்வளவு அற்புதமானவன் அப்படிங்கிற எந்த சிந்தனைக்குள்ளேயும் போல அது நேரடியாக பயன்பாட்டில் இருக்குது. நேரடியாக அதை அனுபவிச்சுட்டு இருக்குது. பொருள்களையும் எந்த மாதிரி ஒரு உணர்வுகளையும் அது கிடைக்கிறத அனுபவிச்சுட்ருக்கு, நேரடியாக அனுபவிச்சுட்ருக்கு. ஆனால் இதை யார் கொடுத்தா, அல்லது இந்த விஷயங்கள் ஏன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிற கவனம் மனிதனுக்கு மட்டும் இருக்குது. அதைத்தான் மனம் அப்படிங்கிறோம். எந்த ஒரு உயிர்களுக்கு
நான் யார்? எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை? நேத்து எனக்கு ஒரு உணவு கிடைச்சது. அந்த உணவு இன்னைக்கு ஏன் எனக்கு கிடைக்கல? அப்படிங்கிற எந்த கவலையும் விலங்குகளுக்கு இல்ல. ஆனா, நமக்கு அந்த சிந்தனை இருக்கு. நேத்து வரைக்கும் நமக்கு நெறைய உற்பத்தி இந்த உணவு பொருள்கள் கிடைச்சிட்டு இருந்து, இப்ப அது டிமாண்ட் ஆகுது. அல்லது உற்பத்தி குறையுது. இத நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது? அல்லது இத பத்தின கவனம் நமக்கு ஏற்படுது. அது பிரார்த்தனையா மாறுது. அந்த பிரார்த்தனைக்கு ஏற்ற ஒரு பலன் இங்க நடக்குது. அப்படித்தான் மனிதர்களுடைய மனதின் அடிப்படையில, உணர்வுகளின் அடிப்படையிலேயே நம்மை சுற்றி இயற்கை வளங்களும், எந்த ஒரு இயற்கையும் கட்டுப்படுத்தப்படுது. அது மனிதனுடைய மனதால் மட்டுமே நடக்குது. எல்லா உயிர்களுக்காகவும் இயற்கையும், மழை, வெயில் இது எல்லாம் பஞ்சபூதங்கள் எல்லா கோள்களும் எல்லா உயிர்களுக்காகவும் படைக்கப்பட்டிருந்தாலும், அதனுடைய கட்டுப்பாடு மனிதர்களுடைய மனதிலிருந்தே பிறக்குது. அதனால தான் இறைவனுடைய பிரதிநிதியா, உலகத்தினுடைய பிரதிநிதியா மனிதர்கள நம்ம உணர்றோம். நிச்சயமா விலங்குகளுக்கு இந்த தன்மை கிடையாது அப்படிங்கிறத நம்ம உணர்வுபூர்வமா அறிய முடியும். மனிதர்களுக்கு இந்த மனம் இருக்கிறதால தான், உணர்ச்சிகள் என்ற உணர்வுகளை தாண்டிய நிலை நமக்கு ஏற்படுது. ஒரு ஒரு விலங்க நீங்க கத்தி எடுத்துக்கிட்டு, அந்த ஒரு விலங்குடைய கழுத்துல வச்சு அறுக்க போறீங்க அப்படின்னா, உணவுக்காக, அந்த விலங்கு உடைய அறிவுக்கு அறுக்கும்போது அந்த வலி ஏற்படுது. அந்த அறிவு, அந்த புலன்கள், அந்த தோல், அந்த செல்கள் எல்லாம் இறக்கிறதோ, வலியோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில உணர்த்தப்படுது. அடிபடும்போது உணர்த்தப்படுது. ஆனா மனிதனுக்கு நம்மை ஒருத்தவர் வெட்டப் போறாருன்னு தெரிஞ்சாலே, நம்ம இந்த சமூகம் இந்த இந்த விலங்கு நம்மை சாப்பிட்ரும் அல்லது இந்த மனிதர்கள் நம்மளை வீழ்த்திருவாங்க அப்படிங்கிற ஒரு அறிவு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, நம்ம மனம் சோதனையா மாறி, கவலை, பயம் ஏற்படுத்தி, நம்பிக்கையை சிதைத்து, நம் மனதில உணர்ச்சிகளை ஏற்படுத்தி, அவங்க கொல்றாங்களோ இல்லையோ, நம்மள கொன்னுக்கிறோம். அந்த அளவுக்கு மனம் என்ற இந்த விஷயத்த நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். விலங்குக்கு மனம் இல்லை, மனிதனுக்கு மனம் உண்டு. இந்த விலங்குகள் பல வகையில மனிதர்களுக்கு பயன்படக்கூடியதா இருக்கிறதால, கால்நடைகள் இந்த உழவுக்காக, பாதுகாப்புக்காக, நாய்கள் பாதுகாப்புக்காக வளர்க்கப்பட்டன. இந்த நாய்கள் அந்த முதலாளியை தன்னுடைய அறிவை கொண்டே உணருது. இவர் தான் நமக்கு உணவு தராரு, இவர் தான் நமக்கு உணவளிக்கிறாரு அப்படிங்கிற அந்த அறிவின் அடிப்படையிலேயே அந்த விலங்குகள் மனிதர்களோடு தொடர்பை ஏற்படுத்துது. ஆனால் மனிதர்கள் தன்னுடைய இனமான மனிதர்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கிற கருத்து வேறுபாடுகள் காரணமாக, அனுபவத்தில் ஏற்பட்ட ஏமாற்றங்களின் காரணமாக மனித மனங்களை வெறுத்து விலங்குகளோடு மனரீதியான தொடர்பை ஏற்படுத்தும் போது அங்கே ஒரு சிறு குழப்பம் நிச்சயமாக இருக்குது. இறைவன் மனிதர்களுக்கு இந்த விலங்குகளை பயன்பாட்டிற்காகவும், சிந்தனைக்காகவும், இன்னும் கண்குளிர்ச்சிக்காகவும், இறைவன் படைப்பாளன் என்ற அந்த தன்மைகளை உணர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னும் உயிரினங்களை பல உணர்வுகளை நம்ம கிடைக்க பெறணும். சில உயிரினங்கள் நன்மையான குணங்களை பிரதிபலிக்கும், சில விலங்குகளுடைய தன்மைகள், நடவடிக்கைகள் மனிதர்களுடைய தீமையான குணங்களை பிரதிபலிக்கும். இப்படி ஞானங்களை பெறுவதற்காக நம்மை சுற்றி இந்த உயிரினங்கள் படைக்கப்பட்டிருப்பதை நம்ம உணர்ந்து ஆக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் பெரும்பாலும் நம்ம மனதை அந்த விலங்குகளோடு இணைக்க முயற்சி பண்ணுறோம். அந்த விலங்குகள் உணவுக்காகவும் தேவைக்காகவும் நம்மோடு நடந்து கொள்ளும் அந்த விஷயங்களை மனதால் அது செய்கிறதா, உதாரணமாக விசுவாசம், நன்றி, நம்ம நம்புது அப்படிங்கிற மாதிரி மனிதர்களுடைய குணங்களோடு விலங்குகளோடதை நம்ம ஒப்பிடும்போது, நம்ம விலங்குகளையும் மனம் படைத்த உயிர்களாக பார்த்து அதோடு உறவை வளர்த்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். அந்த விலங்குகளோடு ஏற்படுற மன ரீதியான உறவு எந்த அளவு இன்றைக்கி சமூகத்தில் போயிருக்கு அப்படிங்கிறத வாய்களால் சொல்ல முடியாது. அந்த அளவு மோசமான நிலை இன்றைக்கி இருக்கிறத நம்ம உணர்கிறோம். ஏதோ ஒரு திசையில், ஏதோ ஒரு இடத்துல. இதற்கு காரணம் அந்த முதல் ஆரம்பம், விலங்குகளுக்கு மனம் உண்டு,
அப்படிங்கிற சிந்தனை தான். இந்த சிந்தனையை நம்ம மாற்றிக்கொள்ளும்போது நிச்சயமாக நம்ம விலங்குகளை நல்ல முறையில் பயன்படுத்த முடியும். விலங்குகளை துன்புறுத்தாமல் இருக்க முடியும். தேவைக்காக அன்றி ஒரு உயிரை நம்ம பறிக்காமல் இருக்க முடியும். அந்த தேவையில் ஒன்று உணவும் தான். உணவுக்காக அல்லாமல் நம்ம ஒரு விலங்கை வேட்டையாடுவது மிக பெரும் பாவமாக நான் பார்க்குறேன். இறைவன் மனிதர்களுக்கு மட்டும் கொடுத்த ஒரு சோதனையாக்கப்பட்ட இந்த மனதை நம்ம அறிவை கொண்டு, அறிவின் புறப்பார்வைகளை பார்த்து, அதை கொண்டு தீர்மானித்து, விலங்குகளுக்கும் அந்த மனம் இருக்குது அப்படின்னு, எப்படி எந்திரன் படத்தில் அந்த ரோபோட்டுக்கு மனதை கொடுத்து ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுதோ அந்த ஸ்க்ரீன் பிளேயில், அதே மாதிரி நம்ம இந்த உலகத்துலேயும் ஒரு விலங்குகளுக்கு மனதை செயற்கையாக உருவாக்க ஆரம்பிக்கிறோம்.